7 தமிழ், பொறுப்பும் பொது நலமும். இனி நாம் பார்க்கவிருப்பது உணவே அமிர்தம். நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டை ரொம்பவே ஆரோக்கியத்தோடையும் சுவையோடையும் தரக்கூடிய நிகழ்ச்சி தாங்க உணவே அமிர்தம். இன்னைக்கு உணவே அமிர்தம் நிகழ்ச்சியில சித்த மருத்துவர் திரு அருண் அவர்கள் ஓமவல்லி இலையில இருக்கிற மருத்துவ குணத்தை பத்தி பேச போறாரு. அதை தொடர்ந்து ஐஸ்வர்யா ராகவ் ஓமவல்லி பஜ்ஜி எப்படி செய்யறதுன்னு செஞ்சு காட்ட போறாங்க. அதை நம்ம இப்போ பார்க்கலாம். வணக்கம். உணவே அமிர்தம் நிகழ்ச்சியில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய பொருள் ஓமவல்லி. ஓமவல்லி நம்ம சாதாரணமாக பார்க்கக்கூடிய ஒரு தாவரம். வீட்டில் எல்லார் வீட்லேயும் தொட்டி தாவரமாகவே வளர்ப்போம். இதுக்கே ஓமவல்லி அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னா அதனுடைய வாசம், அதனுடைய சுவை இரண்டுமே ஓமத்தை நினைவுபடுத்துகிறதா இருக்கும். பெரும்பாலும் எல்லாருமே நினச்சிக்குவாங்க ஓமம் இந்த செடியிலேருந்து தான் வருது, அதனால தான் அதுக்கு ஓமவல்லின்னு பேர் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. அப்படி இல்லை, ஓம செடி வேறு, ஓமவல்லி செடி வேறு. இதே மாதிரி இருக்கக்கூடிய இன்னொரு தாவரம், இலையின் அமைப்பிலும் இதே மாதிரி அளவுலையும் பார்த்திங்கன்னா இன்னொரு தாவரத்தை வந்து கற்பூரவல்லி அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஓமவல்லி வேறு, கற்பூரவல்லி வேறு, ரெண்டும் வெவ்வேறு வகையான தாவரம். அந்த கற்பூரவல்லியோட மனமும் சுவையும் கற்பூரத்தை நினைவுபடுத்துகிறதா இருக்கும். கற்பூர மனமும் கற்பூர சுவையும் இருக்கிறதா வந்து கற்பூரவல்லின்னு சொல்லுவோம். ரெண்டுக்குமே தன்மை வந்து ஒன்று தான். ஓமவல்லியாக இருந்தாலும் கற்பூரவல்லியாக இருந்தாலும் ரெண்டுக்குமே தன்மைன்னு பார்க்கும்போது ரெண்டுமே ஒன்று தான். இதனுடைய சுவைன்னு பார்த்திங்கன்னா லேசான புளிப்பு சுவையும் கார்ப்பு சுவையும் இருக்கும். இப்போ அறுசுவையின் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த கார்ப்பு சுவை இருக்கிறதுனால இது சளியை குணமாக்குவதில் ரொம்ப முக்கியமான ஒரு பொருளாக இருக்கும். தொண்டையில் இருக்கக்கூடிய சளியை வெளியேற்றுவதில், தொண்டையில் இருக்கக்கூடிய சிறு சிறு புண்களை குணமாக்குவதில் ஓமவல்லிக்கு நிகராக எதுவுமே இருக்காது. சிறு குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய இந்த சளி தொந்தரவை நீக்கிறதுல இந்த ஓமவல்லி ரொம்ப முதன்மையான இடத்த பெறும். உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருக்குது, பள்ளி செல்லும் குழந்தைகள் இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டில் கண்டிப்பாக தொட்டியில் ஓமவல்லி செடி இருக்கணும். அவங்களுக்கு வரக்கூடிய சளி சார்ந்த நோய்களை முற்றிலுமாக குணப்படுத்துறதுக்கு ஒரு முதலுதவி மருந்தாக என்ன, ஏன் முழுமையான மருந்தாக கூட இந்த ஓமவல்லி வந்து பயன்படும். இப்போ குழந்தைகளுக்கு சளி தொந்தரவு இருக்குது, லேசாக தொண்டை வலி இருக்குது, தொண்டையில் எச்சி முழுங்கும்போது வலி இருக்குது, சாப்பிட மறுக்கிறாங்க அப்படின்னீங்கனாலே, இப்போ சிறு குழந்தையாக இருக்குது, ஒரு வயதுக்குட்பட்ட குழந்தையாக இருக்குன்னா அந்த ஓமவல்லி என்ன செய்யலாம்னா பிட்டவியல் செய்து கொடுக்கலாம். பிட்டவியல் அப்படிங்கிறத வந்து இட்லி கோப்பரைக்குள்ளே ஓமவல்லி இலையை வச்சு இட்லி வைக்கிற மாதிரி அவிச்சிடணும். அவிச்ச பிறகு அதை சாறு எடுத்து கொடுக்குறத வந்து நம்ம பிட்டவியல்னு சொல்லுவோம். இதை வந்து பொதுவாக மண்பானையில் துணியில் வேடு கட்டி நம்ம கீழே நீரை வச்சு நம்ம எரிச்சு வறுக்கிறது தான் பிட்டவியல்னு சொல்லுவோம். இப்போ நம்ம மண்பானை இல்லாதவங்க இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். சாதாரணமாக இட்லி கொப்பரைக்குள்ளே வச்சு அவிச்சு அதை சாறு எடுத்து கொடுத்தீங்கனாலே உடனடியாக அந்த சளி சம்மந்தப்பட்ட தொண்டை புண்கள் சம்மந்தப்பட்ட டான்சிலைட்டிஸ் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் முற்றிலுமாக குணமாகும். பொதுவாக அது வந்து ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனால் வருது. தொண்டையில் வரக்கூடிய அந்த வலி, தொண்டையின் இறுக்கம், இந்த டான்சிலைட்டிஸ்னு சொல்லக்கூடிய அந்த நிணநீர் சுரப்பிகளின் தாக்கத்தினால தொண்டை வீங்கிக்கிறது, இது எல்லாமே ஒரு பாக்டீரியானால வருது. அதை முற்றிலுமாக கொல்லக்கூடிய ஆற்றல் வந்து இந்த ஓமவல்லிக்கு உண்டு. பொதுவாக டான்சிலைட்டிஸ்னு வருதுன்னா அடிக்கடி வந்துகிட்டே இருக்குன்னா ஏன்டி என்ன சொல்லிடுவாங்க, டான்சில்ஸை எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பெரும்பாலும் அப்படி செய்ய தேவையில்லை. ஏன்னா சாதாரணமாக நம்ம நோய் எதிர்ப்பு திறனோட ஒரு ரியாக்ஷன் தான் இந்த டான்சிலைட்டிஸ் அப்படிங்கிறது. டான்சில்ஸுங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். அதனுடைய இன்ஃப்ளமேஷன் தான் வந்து டான்சிலைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு நோய் கிருமி உள்ளே புகுந்துருக்கு, அதுக்கு எதிராக நீ வேலை செய்ய அப்படின்னு நிணநீர் சுரப்பிகளை தூண்டி அந்த இடத்துல லேசாக ஸ்வெல்லாகி WBC செக்ரேஷனை அதிகரிக்கிறதுனால தான் அந்த தொண்டை வீக்கம் இருக்குது. இப்போ நம்ம டான்சிலைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பிரச்சனையில் முழுசாக நீக்கிட்டோம், டான்சில்ஸை நீக்கிட்டோம்னா இன்ஃபெக்ஷன் நேராக வயிற்றுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பல்வேறு வகையான நோய்கள் வர்றதற்கும் பெரிய வியாதிகள் வர்றதுக்கும் கூட வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு நிலைமைக்கு நம்ம போக வேண்டியதில்லை. மூச்சோட சிரமமாக இருக்குது, தொண்டை முழுங்க கஷ்டமாக இருக்குங்கிறதுனால போய் ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரணமாக வளரக்கூடிய அந்த ஓமவல்லி செடி இருந்தாலே போதும். இந்த ஓமவல்லி செடியை வளர்க்குறதும் ரொம்ப ஒன்றும் கஷ்டமான வேலை கிடையாது. ஒரு தண்டை எடுத்து ஒழித்து வச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வளர்ந்துடும். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினா கூட போதும். அந்த இலையை எடுத்து நீங்கள் அதை சாராகவோ இல்லை அந்த இலையை அப்படியே கொஞ்சம் ஒரு வயசு பசங்க ஒரு 5-6 வயசு ஆயிடுச்சு அப்படின்னா கூட அந்த இலையை சும்மா சாப்பிட்டா கூட போதும். துளசி இலையை சாப்பிட்ற மாதிரி தண்ணியில் நன்றாக அலசிட்டு சும்மா சாப்பிட்டிங்கனாலே இந்த சளி தொந்தரவு வந்து முற்றிலுமாக நீங்கும். பெரியவங்களுக்கு வரக்கூடிய, சொற்பொழிவாளர்களுக்கு வரக்கூடிய, இந்த மாதிரி டிவி நிகழ்ச்சியில் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கவங்களுக்கு வரக்கூடிய உங்களுக்கு தொண்டை இறுக்கம், தொண்டை வலி, வாய்ஸ் ஸ்ட்ரெயின் சொல்லுவோம் இல்லையா, அதுக்கெலாம் கூட இந்த ஓமவல்லி வந்து பயன்படுத்தலாம். ஓமவல்லி வந்து சுரசமாக வந்து பயன்படுத்த முடியும். சுரசம்ங்கிறது வந்து அந்த சாறை எடுத்து சூடான கரண்டியில் அந்த சாறை ஊற்றிட்டோன்னா சுறுசுறுன்னு பொங்கக்கூடிய ஒரு நிலைமை வரும். அதாவது சாறை முறிக்கிறோம். பச்சையாக சாப்பிட்டா ரொம்ப வேகமாக இருக்கும்னு குழந்தைங்களுக்கு இருக்கிறதுனால இந்த சாறை முறிக்கிற இன்னொரு முறை தான் வந்து இந்த சுரசம்னு சொல்லுவோம். அந்த தெளிவை எடுத்து அதோட தேன் கலந்து கூட நம்ம வந்து கொடுக்கலாம். ஓமவல்லி மாத்திரையாகவும் செஞ்சு வச்சுக்கலாம். ஓமவல்லி மாத்திரைங்கப்போ ஓமவல்லி சாறை வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி, கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இதெல்லாம் சேர்த்து இந்த பவுடரோட நல்லா சேர்த்து கலந்து
மாத்திரையை உருட்டி வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த மாதிரி டான்சிலைட்டிஸ் பிரச்சனை வரும்போது 1-2 மாத்திரைகளை எடுத்துட்டிங்கன்னா டோட்டலாகவே இந்த தொண்டை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து முற்றிலுமே வெளிவர முடியும். குறிப்பாக பன்றி காய்ச்சல், ஸ்வைன் ஃப்ளூன்னு சொல்லக்கூடிய பன்றி காய்ச்சல்லையும் தொண்டை இருகல், தொண்டை வலி இதெல்லாமே இருக்கும். அதற்கு வந்து ஒரு துணை மருந்தாகவும் இந்த ஓமவல்லி மாத்திரையை தான் நம்ம வந்து கொடுப்போம். இந்த மாதிரி தொண்டை சம்மந்தப்பட்ட, சளி சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்குமே இந்த ஓமவல்லி வந்து ஒரு சிறந்த நிவாரணியாக இருக்கும். எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு தாவரம் தான், வீட்டில் எளிதாக வளர்க்கக்கூடிய ஒரு தாவரம் தான். இவ்வளவு சிறப்பு இருக்கக்கூடிய இந்த ஓமவல்லியை வச்சு ஐஸ்வர்யா இன்னைக்கு என்ன செய்ய போகிறாங்கிறத இப்போ பார்க்கலாம். இன்னைக்கு உணவே அமிர்தம் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறது ஓமவல்லி பஜ்ஜி. பொதுவாக பஜ்ஜினாலே எல்லாருக்கும் உருளைக்கிழங்கு பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி, பிரிஞ்சால் பஜ்ஜி இந்த மாதிரியான பஜ்ஜி எல்லாம் தான் ஞாபகத்துக்கு வரும். இன்றைக்கி நாம் வித்தியாசமாக இந்த ஓமவல்லி இலையை வச்சு பஜ்ஜி பண்ண போகிறோம். இந்த பஜ்ஜியை எப்படி பண்ணலாங்கிறத இப்போ பார்க்கலாம். ஓமவல்லி பஜ்ஜி தேவையான பொருட்கள்: ஓமவல்லி இலை, கடலை மாவு, சீரகம், அரிசி மாவு, மிளகாய்த்தூள், உப்பு, எண்ணெய். வாணலியில் எண்ணெய் ஊற்றி நான் வச்சுருக்கேன். அந்த எண்ணெய் காயறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் நமக்கு ரெடி பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிற ஐட்டமோட லிஸ்ட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். யூஸ்வலாக நாம் பஜ்ஜி அரிசி மாவு, கடலை மாவு யூஸ் பண்ணி பண்ணுவோம். சில பேர் வந்து வெறும் கடலை மாவு மட்டுமே பண்ணுவாங்க. சில பேர் தோசை மாவு, இட்லி மாவில் கொஞ்சமாக கடலை மாவை கலந்து அதில் பஜ்ஜி எடுத்து பண்ணுவாங்க. இப்போ நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா, கொஞ்சம் கடலை மாவு, கொஞ்சம் அரிசி மாவு, கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு, சீரகம், கொஞ்சம் வாசனையாக இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் சீரகம் போட்டு இப்போ பஜ்ஜி பண்ண போகிறோம். கொஞ்சம் கடலை மாவு, அதோட கம்மியாக அரிசி மாவு, கொஞ்சமாக உப்பு, காரத்துக்கு காரப்பொடி. இந்த பஜ்ஜியை இன்னொரு விதமாகவும் போடலாம். அதாவது கடலைப்பருப்பை ஊற வச்சுட்டு அதோட பட்டை, லவங்கம், பூண்டு இதெல்லாம் சேர்த்து வச்சு அரைச்சிட்டு அந்த மாவில் காய்கறியை தோச்சி பஜ்ஜி போட்டால் அதுவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த ஸ்பைசஸ் எல்லாம் சேரும்போது அதுக்கு ஸ்பெஷலாக அந்த ஸ்மெல் வந்து எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். இதில் ஏற்கனவே கடலை மாவு, அரிசி மாவு, உப்பு, மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துடலாம். ஓமவல்லியோட சீரகம் சேர்க்கும் போது அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து சீரகம் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் சோம்பையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை பஜ்ஜி மாவு பதத்தில் நான் கரைக்க போகிறேன். பஜ்ஜி மாவு எப்படி இருக்கணும்னு சொல்லுவாங்க அப்படின்னா, தோசை மாவு பதத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டாக நம்ம தோசை மாவு பதத்தில் பஜ்ஜி மாவை கலந்து வச்சுருக்கோம். எண்ணெய் சூடானதும் இதில் அந்த கற்பூரவள்ளி இலையை தோச்சிட்டு நம்ம பஜ்ஜி போட்டுடலாம். மாவு நல்லா கரைச்சி வச்சாச்சு, எண்ணெயும் காஞ்சிருச்சு. இப்போ இந்த ஓமவல்லி இலையை இதில் போடுறேன். இது கொஞ்சம் காம்போடு கிள்ளி வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும், எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாவில் நல்லா தோச்சு எண்ணெயில் போடணும். நிறைய பேர் யோசிப்பாங்க, ஏற்கனவே ஓமவல்லி இலை வந்து காரமாக இருக்குமே, அதுவும் பஜ்ஜி போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு. ஸ்பைஸியாக சாப்பிட்ணும், டீ டைம் ஸ்நாக்ஸுக்கு வந்து இது பெஸ்ட்டான ஒரு டிஷ்ஷுன்னு சொல்லலாம். இந்த ஓமவல்லி பஜ்ஜி எப்போவுமே ரொம்ப உப்பி நல்லா வரும். நம்ம சோடாலாம் ஆட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. பஜ்ஜி எப்போ போடுறதா இருந்தாலும் நம்ம கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் விட்டு, பஜ்ஜி மூழ்கிற அளவுக்கு எண்ணெய் விட்டு அதுக்கப்புறமா தான் போடணும். கொஞ்சமாக ஷாலோ ஃப்ரை லெவலுக்கு நம்ம வந்து வடைக்கெல்லாம் கூட சில நேரம் வந்து பொரிஞ்சு வந்துடும். ஆனால் பஜ்ஜி கீழே போய் தங்கிட்டு ஒட்டிக்கும். அதனால் கொஞ்சம் தாராளமாக எண்ணெயை விட்டு பஜ்ஜி பண்ணணும் எப்போவுமே.
உங்களுக்கு நான் வெத்தலையை பற்றி சொல்லியிருந்தேன், வெத்தலையில் பக்கோடா போடலாம் அப்படின்னு. அந்த வெத்தலையை யூஸ் பண்ணி இந்த கற்பூரவள்ளி பஜ்ஜி பண்ணுற மாதிரியே அந்த வெத்தலையையும் இந்த பஜ்ஜி மாவில் துவச்சி பஜ்ஜியாகவும் நீங்கள் பண்ணலாம். பஜ்ஜியோட வாசனை சூப்பராக இருக்குது. ஏன்னா ஓமவல்லிக்கு எப்போவுமே ஸ்பெஷலான ஒரு வாசனை இருக்குது. அதுவும் இந்த சீரகம், கடலை மாவு, அரிசி மாவு, காரப்பொடி இதெல்லாம் சேர்த்து வரும்போது அந்த வாசனை இப்போவே சாப்பிட்ணுங்கிற மாதிரி இருக்குது. சூப்பராக ஓமவல்லி பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. உள்ள இந்த ஓமவல்லி இலை இருக்குது இல்லையா, இந்த இலை வந்து க்ரன்ச்சியாக இருக்கும். மேலே இருக்கிற இந்த ஓடு, இந்த பஜ்ஜியோட தோல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முறுமுறுப்பாக இருக்கும், நடுப்புற சாஃப்டாக இருக்கும். இதெல்லாம் சேர்ந்து சாப்பிடும்போது ரொம்பவே ருசியாக இருக்கும். பீர்க்கங்காய் இருந்ததுன்னா பீர்க்கங்காவை வட்ட வட்டமாக நறுக்கிட்டு அதுலேயும் பஜ்ஜி பண்ணலாம். ஆனால் பீர்க்கங்காய் பஜ்ஜி பண்ணும்போது தோசை மாவு, புளிச்ச தோசை மாவு இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சமாக கடலை மாவு சேர்த்துட்டு கலந்து பண்ணோன்னா நல்லா உப்பி வரும். ஏற்கனவே தோசை மாவு ஃபெர்மெண்ட் ஆகிருக்கிறதால அதில் ஒரு ஈஸ்டோட கண்டென்ட் இருக்கும். அதனால் தனியாக சோடா மாவு ஆட் பண்ண தேவையில்லை. உடம்புக்கும் நல்லதுங்க சோடா மாவு ஆட் பண்ணாமல் பண்ணுற பஜ்ஜி. ஓமவல்லி பஜ்ஜி சூப்பராக ரெடியாக இருக்குது. பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் தோணுது. இந்த ஓமவல்லி பஜ்ஜியை யாருக்காவது கொடுத்து கேட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக ஏதாவது கீரை பஜ்ஜி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த ஓமவல்லி சாப்பிடும்போது ரொம்ப காரமாக அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கும். ஆனால் இந்த பஜ்ஜியில் சேரும்போது ரொம்ப டேஸ்டியாகவே மாறுது. சைனஸ், கோல்டெல்லாம் இருக்கிறவங்களுக்கு அப்படியே ஓமவல்லியை எப்படி சாப்பிட்றதுன்னு யோசிக்கிறவங்களும் இந்த மாதிரி பஜ்ஜியாக செஞ்சு சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைக்காய் பஜ்ஜி பார்த்துருக்கோம், மிளகாய் பஜ்ஜி பார்த்துருக்குறோம். ஓமவல்லி பஜ்ஜி கொஞ்சம் புதுசு தான் இல்லையா? பொதுவாக நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டேன், சளி சார்ந்த நோய்களுக்கு வந்து இந்த ஓமவல்லி வந்து பயன்படுத்தலாம். அதை வந்து தொடர்ந்து நம்ம வந்து கொடுக்கலாம், சாராக கொடுக்கலாம், இலையை அப்படியே சாப்பிடலாம், வெத்தலை மாதிரி அப்படியே கூட சாப்பிட முடியும். சுரசம் செய்து சாப்பிட்லாம், பிட்டவேல் செய்து சாப்பிட்லாம் கூட குறிப்பிட்டேன். இதுக்கெல்லாம் அடங்காத குழந்தைகள் இருக்குது. சில குழந்தைகள் வந்து இதெல்லாம் அப்படியே வெறுத்து ஒதுக்கக்கூடிய ஒரு குழந்தைகள் இருக்குது. நம்ம ஓமவல்லியை பறிக்கும் போதே வீட்டை விட்டு ஓடி போகிற குழந்தைகளை நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரியான குழந்தைகளுக்கு ஈஸியாக சாப்பிடக்கூடிய ஒரு பதார்த்தம் தான் இந்த ஓமவல்லி பஜ்ஜி. இப்போ பஜ்ஜியாக செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பஜ்ஜிக்குன்னு ரொம்ப இன்க்ரீடியன்ட் பாருங்கள், ரொம்ப சாதாரணமாக தான். கடலை மாவு, அரிசி மாவு இது தான். அதோட நம்ம ஓமவல்லி இலையை முக்கி போட்டிருக்காங்க, அவ்வளோதான். இந்த வாசம், அந்த வாசம் இருக்க, அந்த வாசமே அந்த ஓமவல்லி பஜ்ஜி சாப்பிட்றதுக்கு குழந்தைகள் வந்து தூண்டும். அந்த ஓமவல்லிருந்து கறக்கக்கூடிய அந்த மைல்டான ஒரு நறுமணம், வேறு எதுவும் வாசத்துக்குன்னு இதில் எதுவுமே போட தேவையில்லை. இதில் வேறு எந்த ஒரு ஆடான்னு சொல்ல, இந்த வாசத்துக்கே இந்த குழந்தைகள் ஈஸியாக சாப்பிட ஆரம்பிச்சிடும். இது சாப்பிட்டாலும் வயிறுக்கு எந்த ஒரு உபாதையும் வராது. இப்போ பஜ்ஜி நிறையா சாப்பிட்டா வயிறு ஊதிட்டு இருக்கிற மாதிரி தொந்தரவும் இருக்காது. இது வந்து செரிமானத்துக்கு உதவும். எவ்வளோக்கு அளவு சளிக்கு உதவுதோ அவ்வளோக்கு அளவு குழந்தைகளுக்கு செரிமானத்துக்கும் உதவும். அதாவது குழந்தைகள் வந்து சரியாக சாப்பிடாமல் வயிறு ஊதிக்கிட்டு இருக்கிற நிலைமையை வந்து மாந்தம்னு குறிப்பிடுவோம். அந்த மாந்த நோய்க்குமே இந்த ஓமவல்லி வந்து சிறப்பாக பயன்படும். அதனால் இந்த பஜ்ஜியை சளி குறைவதற்கும் சரியாமை நோயினால் அவதப்படக்கூடிய, அதாவது சரியாக சாப்பிடாத குழந்தைகளுக்கு நம்ம வாரம் ஒரு முறையோ 2 முறையோ செஞ்சு கொடுத்து ஒரு அளவாக 2-3 சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கிட்டோம்னாலே 2 பிரச்சனையிலிருந்தே அவங்க நிவாரணம் பெறதுக்கு இந்த ஓமவல்லி பஜ்ஜியை பயன்படுத்தலாம். உங்களை அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். வணக்கம்.